ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு CAV Birds Farm. இன்னைக்கு நம்ம பேர்ட்ஸ் பிஸ்னஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. இந்த பிஸ்னஸ் முழுக்க முழுக்க பார்ட் டைமில் பண்ணக்கூடிய ஒன்று தாங்க. அதுலேயும் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தாராளமாக இந்த பிஸ்னஸை பார்ட் டைமாக பண்ணலாங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பேசிக்ஸாக என்னென்னலாம் தேவை, இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அந்த பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பேர்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று இருந்தாலே தாராளமாக நம்ம எந்த ஸ்டெப்பு வச்சாலும் கண்டிப்பாக ரீச் ஆகலாங்க. இந்த பேர்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கேஜ் செட்டப் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் இருக்க ஒரு கேஜ் செட்டப் தாங்க. இது 450 ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் ரெடி பண்ணது. எங்கள் வீடு நார்த் அண்ட் சவுத் போலில் இருக்கிறதால இந்த கேஜ் செட்டப்பை ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்டாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதை ஏன் ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், வெஸ்ட் சைடில் 12 அடி ஹைட்டும் ஈஸ்ட் சைடில் 10 அடி ஹைட்லையும் இதை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்க்கவே ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்குங்க. இது ஏன் இந்த செட்டப் அப்படின்னு கேட்டால், மழை பெய்யும்போது அந்த தண்ணியெல்லாம் போய் கரெக்டாக கீழே விழுறதுக்காக தாங்க இந்த செட்டப்பு. ஏன் இந்த கேஜ் செட்டப்பை ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், முக்கியமாக ஏர் சர்க்குலேஷனுக்காக தாங்க. அதே சமயம் வெஸ்ட் சைடு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறது என்ன காரணம்னா, ஈவினிங் வெயில் கேஜ் மேலே படாமல் இருக்கிறதுக்காக தாங்க. முக்கியமாக நம்ம ரெடி பண்ணுற கேஜ் செட்டப் நம்ம வளர்க்குற பேர்ட்ஸுக்கு எல்லாமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணுங்க. அப்போ தான் அது நல்லா ப்ரீட் பண்ணும். முக்கியமாக பேர்ட்ஸ் ப்ரீடிங்கில் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுற விஷயம் என்னென்னா, பேர்ட்ஸோட ஏவியரி தாங்க. நம்ம வளர்க்குற பேர்ட்ஸு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணும்னா அந்த ஏவியரோட ஹைட்டு மினிமம் 10 அடியாவது இருக்கணுங்க. அப்போ தான் சன்லைட்டு அந்த ரூஃப் மேலே படும்போது அது பேர்ட்ஸை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏவியரி ரொம்ப சேஃபாகவும் செக்யூர்டாகவும் இருக்கணுங்க. ஏன்னா பேர்ட்ஸு கேஜை விட்டு வெளியே வந்தாலும் ஏவியரிக்குள்ளே இருக்கணுங்க. அப்போ தான் நாமளும் ப்ரீட் பண்ண ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்மளோட ஏவியரியில் ப்ராப்பர் வென்டிலேஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ப்ராப்பர் வென்டிலேஷன் இல்லைனாலும் பேர்ட்ஸுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதில் ஏன் க்ரீன் நெட்டை வச்சு கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், ஒரு சைடு மெயின் ரோட்லேயே இருக்கிறதால கவர் பண்ணி வச்சுருக்கோங்க. இன்னொரு சைடு ஈவினிங் வெயில் பேர்ட்ஸ் மேலே நிறையவே படுங்க. அதனால் இந்த சைடு கவர் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இந்த கேஜ் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடு கொஞ்சம் மேலே வென்டிலேஷனாக இருக்குங்க. ஏன்னா இந்த சைடு காலை வெயில் ரொம்பவே பேர்ட்ஸுக்கு முக்கியம். அதனால் இதுக்காக ப்ராப்பராக வென்டிலேஷன் வச்சுருக்கோம் நாங்கள். பேர்ட்ஸுக்கு மாலை வெயில் ரொம்ப தேவைப்படாதுன்றதுக்காக இன்னொரு சைடு கவர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஏர் சர்க்குலேஷனாகவும் இருக்குது, வென்டிலேஷன் எப்படி இருக்குது அப்படின்றது. முக்கியமாக இந்த ஏவியரியில் சென்டராக ஒரு கிளாஸ் ஷீட்டு மாதிரி இருக்குங்க. இந்த கிளாஸ் ஷீட் எதுக்குன்னா முக்கியமாக லைட்டனிங்காக தாங்க வச்சுருக்கோம். எல்லா சீசன்லேயும் லைட்டனிங் இந்த ஏவியருக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த கிளாஸ் ஷீட்டு ரொம்பவே இந்த ஏவியருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பேர்ட்ஸ் வளர்க்கணுன்னா அதுக்கு கேஜ் செட்டப் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கரெக்டான அளவில் கேஜ் செட்டப் ரெடி பண்ணி அதில் பேர்ட்ஸ் இருந்தால் தான் கரெக்டாக ப்ரீட் ஆகுங்க. அந்த கரெக்டான செட்டப்புக்கு என்ன பண்ணணும், எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போது இந்த கேஜில் என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த ஏவியரியில் காக்கடைல், ஆஃப்ரிக்கன், ஃபின்ச்சஸ், பட்ஜீஸ், அதாங்க லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் தாங்க நாங்கள் வச்சுருக்கோம். முக்கியமாக இந்த பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு பேசிக் நீட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஜ் செட்டப், ஃபுட்டு, வாட்டர், ப்ரீடிங் பாக்ஸ், கட்டில் போன், இவ்வளோ தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பேர்ட்ஸ் ப்ரீடிங் பண்ண போகிறீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உடனே நிறையவே இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக வாங்கி அதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையலாக பாருங்கள்.
இங்க மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருக்கே, இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க இங்க இருக்க பேர்ட்ஸுக்கு தேவையான திணை மூட்டைகள். இங்க இருக்க மூட்டைகள் எல்லாமே நாங்க 1 வருஷத்துக்கு எங்க பேர்ட்ஸுக்கு தேவையான ஃபுட்ட நாங்க வாங்கி வச்சிருக்கோம். அப்புறம் இந்த ஏவியரியில பார்த்தீங்கன்னா, இந்த கேஜ் செட்டப் எல்லாமே நாங்களே ரெடி பண்ணது தாங்க. எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலங்க. அதுல இருக்க வாட்டர் ஃபீடர் அது மட்டும் தாங்க நாங்க நெட்ல ஆர்டர் பண்ணி வாங்குனோம். இங்க பார்த்தீங்கன்னா, எங்க பேர்ட்ஸ் ஆவியரி பக்கத்திலே ஒரு டேங்க்கும் இருக்கு. அது பக்கத்துல ஒரு டேப்பும் இருக்குங்க. இது பக்கத்திலே இருக்கிறதால எங்களுக்கு அந்த வாட்டர் ஃபீடர் எல்லாம் வாட்டர் ஃபில் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்குங்க. இந்த டேப்பு ஏவியரிக்குள்ள இருக்கிறத விட வெளிய இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டருங்க. ஏன்னா, உள்ள இருக்கும்போது கீழ தண்ணி சிந்தி நச நசன்னு ஆகுறதுக்கு நெறையவே வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் இங்க மாட்டி வச்சிருக்க பாட் எல்லாமே எங்க ஊர்ல ரெடி பண்றது தாங்க. எங்களுக்கு எப்படி தேவை இருக்கோ அந்த முறையில நாங்க ரெடி பண்ண சொல்லுவோம். அவங்களும் ரெடி பண்ணி தருவாங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோல எந்தெந்த பேர்ட்ஸுக்கு எப்படி ஃபுட்டு குடுக்கணும், அதோட கேஜ் செட்டப் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.